ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிராமத்தம்மா சமையல். இப்போ நான் மசாலா தோசைக்குள்ளே மசாலா ரெடி பண்ணுறேன் பாருங்கள். மசாலா தோசை பண்ண போகிறேன். அதுக்குள்ளே மசாலா உருளைக்கிழங்கு மசாலா. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம் ஒரு 3 வெங்காயம். நான் கொஞ்சம் அதிகமாக தான் செய்கிறேன். அதனால தான் 3 வெங்காயம் நல்ல பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நீட்டு வாக்கில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், அல்லது இந்த மாதிரி நைஸாக வேணாலும் கட் பண்ணிங்க. அதுக்கு 3 பச்சை மிளகாய், நல்ல பெரிய துண்டு இந்த அளவுக்கு இஞ்சி சீவி வச்சுருக்கேன். ஒரு 6, 7, 8 பல் பூண்டு. இது 3ஐயும் நம்ம நல்லா கல்லில் உரலில் போட்டு நல்லா இடிச்சிட்டு வந்துடணும். இது 3ஐயும் இதுதான் நமக்கு காரத்துக்கு இதுதான் தேவையானது. அதனால் இது 3ஐயும் நம்ம இடிச்சிட்டு வந்துடணும். இந்த பாருங்க, உருளைக்கிழங்கு அதேமாரி நல்லா 3 உருளைக்கிழங்கு நல்லா பெருசாக நான் வேக வச்சுருக்கேன். கட் பண்ணி வேக வச்சுருக்கேன். இது நல்லா மசிச்சு வச்சுக்கணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான் தேவையான பொருள்களை. இப்போ நான் இதை 3ஐயும் இடிச்சிட்டு வந்துடுறேன். பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி 3ஐயும் இடிச்சிட்டு வந்துடுறேன். இதையும் தோலை உரித்து நல்லா மசிச்சுட்டு வந்துடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ பாருங்கள், நான் இதை இடிச்சிட்டு வந்துட்டேன்ப்பா. நான் பூண்டை நான் தோலோடையே இடிச்சிருக்கேன். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் 3ஐயும் இடிச்சிட்டு வந்திருக்கேன். பூண்டை தோலோடையே இடிச்சிருக்கேன். இப்போ இதை பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டு வானிலையில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ கடுகு போட்டுறேன் பாருங்கள். கடுகு நல்லா 1/2 டேபிள் ஸ்பூன் 1/2 டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரியட்டும். அதோட கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பும் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா பொரிச்சுக்கணும். கடலைப்பருப்பு கொஞ்சம் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்குங்க. நான் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ரிச்சாக இருக்கணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு நீங்கள் போட்டுக்கலாம். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதேமாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா நீங்கள் முந்திரி இருந்தால் கூட ஒரு 10 முந்திரி சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வெங்காயத்தை நான் சேர்த்து அதோட நான் வதக்கிக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதையும் அதோட நான் சேர்த்துட்றேன் பாருங்கள். அதையும் நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா இந்த வாசனை பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இப்படி இது போடும்போது நல்ல இந்த பூண்டு நம்ம தோலோடு இடிக்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் இந்த மசாலா. அதனால தான் நான் தோலோடையே போட்டு நல்லா இடிச்சிட்டேன். இதோட நான் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை நல்லா வதக்கிட்டு இந்த வெங்காயத்தை அதோட சேர்த்துக்கிறேன் பாருங்கள். வெங்காயம் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் 3 வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். நான் இது நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு நீங்கள் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடணும். வெங்காயம் தண்ணியில் தான் வேகணும். அப்போ தான் உங்களுக்கு தோசையில் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் வதக்கிட்டு நான் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடுறேன். அதுக்கு தண்ணி 1 டம்ளர் வச்சுருக்கேன். இந்த தண்ணியை விட்டு நான் வேக வச்சுருவேன். நான் நீங்கள் வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்க அதே அளவுக்கு நீங்கள் சேமாக அந்த இதுவும் உருளைக்கிழங்கும் சேர்த்துங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வெங்காயமும் கூட போகக்கூடாது, நீங்கள் உருளைக்கிழங்கும் கூட போகக்கூடாது. நான் என்கிட்ட 3 வெங்காயம் நல்லது பாருங்கள். எவ்வளோ வெங்காயம் சேர்த்துருக்கேன் பாருங்கள். நல்லா இவ்வளோ வெங்காயம் சேர்த்துருக்கேன். 3 வெங்காயம் நல்ல பெரிய வெங்காயமாக சேர்த்துருக்கேன். அதுமாரி உருளைக்கிழங்கும் 3 உருளைக்கிழங்கு நல்லா பெருசாக சேர்த்துருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 350 கிராம் இருக்கும் இந்த வெங்காயம் மட்டும். அதேமாரி உருளைக்கிழங்கு அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குறைச்சலாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அது இன்னும் இந்த வெங்காயம் நீங்கள் கலர் மாறக்கூடாது. இந்த கலர்லேயே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப செவரெல்லாம் விடக்கூடாது. இதுக்கு விட்டுட்டுனா அந்த மசாலா கலர் ஒரு மாதிரி நல்லா இருக்காது. கலரு ஒரு மஞ்சள் கலராக இருக்காது, செவந்து வந்துடும். அதனால் நீங்கள் வெங்காயத்தை கலர் மாறாமையே நல்லா வதக்கிட்டு தண்ணி விட்டு வேக வச்சுருங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான நான் சால்ட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். சால்ட்டையும் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். அப்புறமா திரும்ப நான் சேர்த்துப்பேன். இப்போ வதக்கிட்டு நான் அதோட தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடுறேன் பாருங்கள். நல்லா வெங்காயம் வெந்த பிறகு உங்களுக்கு அடுத்தது காட்டுறேன். நான் இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் ஏற்கனவே நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் நான் உப்பு போட்டுக்கிறேன். நான் உப்பு போட்டுக்கிட்டு இப்போ நான் மஞ்சத்தூள் அதோட நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 டீஸ்பூன் 3/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கெல்லாம் போட்டால் உங்களுக்கு நல்ல ஒரு கலராக இருக்கும்.
இப்போ இதோட வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதோட நான் சேர்த்துறேன். இந்த பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு வச்சுருக்கேன் நான். இதை வந்து அதோடய நான் இந்த வெங்காயத்தோடய சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரட்டும். இந்த காரெல்லாம் இதில் போட்டிருக்கிறதுனால இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வரட்டும். இப்போ வந்து நான் வந்து தோசைக்குள்ள மாவு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா மத்தியானமே அரைச்சி ஒரு 6 மணி நேரம் நல்லா புளிச்சிருக்கு. இப்போ நான் வந்து இந்த தோசை மாவில் வந்து நான் கொஞ்சோண்டு நான் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏன்னா உங்களுக்கு சர்க்கரை சேர்த்துனோம்னா அடியில் நல்லா வந்து தோசை வந்து நல்லா கலராக இருக்கும், அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் இதையும் ரெடி பண்ணிவிட்டு நான் தோசையும் ஊற்றும் போது உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இந்த பாருங்க, இப்போ மசாலா வந்து நல்லா கொஞ்சம் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து சுண்டி வரணும். தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் நான் வந்து. இப்போ தான் கட்டி இல்லாமல் உங்களுக்கு இது பேர் உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு கட்டி இல்லாமல் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததுன்னு வச்சுங்க, நல்லா கட்டி இல்லாமல் இருக்கும். இந்தமாரி டயத்தில் வந்து நீங்கள் பூரிகிரி நீங்கள் போடுறதா இருந்தால் நீங்கள் பூரிக்கு வந்து இந்தமாரி வச்சுக்கலாம். இதை பாருங்கள், பூரிக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. அதே நாங்கள் வந்து மசாலா தோசைக்கு வந்து கட்டியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா அடுப்புலேயே வச்சு கொஞ்சம் சுண்டை வச்சு நான் காட்டுறேன் பாருங்கள், எடுக்கிறேன். இது நீங்கள் இதுக்கு சப்பாத்திக்கு வேணுங்கிற கூட இதேமாரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்ததுனாங்க சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், பூரிக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டின பிறகு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. தண்ணியாக இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வச்சுன்னா உங்களுக்கு இப்போ நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் இறக்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறிடும். நீங்கள் வந்து தோசையில் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் அடுத்தது வந்து நான் இந்த தோசை ஊற்றும் போது உங்கள்கிட்ட காட்டுறேன். இது ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், அப்படியே ஆறட்டும். அந்த தோசை வைக்கும்போது தோசையை ஊற்றிட்டு அதில் எப்படி மசாலா வைக்கிறேன்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். பாருங்கள், தோசை நான் ஊற்றிருக்கேன், மெல்லிசாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து இந்த மசாலாவை நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இந்த மசாலா எடுத்து உங்களுக்கு தேவையான அளவு வச்சுங்க. இப்படி ஒரு சைடில் இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்படி ஒரு சைடில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் இப்போ உங்களுக்கு வந்து திருப்பி விடுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். நல்லா வேகட்டும். இப்போ வந்து அது தேவையான வந்து எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம் பாருங்கள். நீங்கள் மெல்லிஸாக ஊற்றுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வரத்துக்கு உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், வெந்து வரும் அப்போ தான். ஏன்னா நம்ம வந்து மொத்தமாக ஊற்றினா வந்து நல்லா இருக்காது இது மசாலா தோசை. அதனால் நீங்கள் வந்து மெல்லிஸாகவே ஊற்றிங்க. இப்படி ஓரெல்லாம் இப்படி செவந்து வருது பாருங்கள், கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்தோடனே அப்படியே நம்ம எடுத்து அப்படியே மடித்து போட்டுக்கலாம். நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், நான் உங்களுக்கு மடித்து போட்டுடுறேன் பாருங்கள். இப்போ வந்து செவந்து வந்துடுச்சு. இப்போ நான் வந்து தோசையை வந்து அப்படியே மடிச்சிடுறேன் பாருங்கள். அப்படியே சமமாக மடித்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இங்கே அப்படி திருப்பி போட்டுங்க, அப்போ தான் நல்லா செவந்து வரும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து நான் பிளேட்டில் வச்சு நான் மாற்றிடுறேன். இன்னும் 1 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், பிளேட்டில் மாற்றி காட்டுறேன் பாருங்க. சரி, நான் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நீங்கள் வந்து இந்த சட்னி வந்து கார சட்னி வந்து நீங்கள் அதிலே நீங்கள் தடவிக்கலாம். இப்படி கொஞ்ச நாள் ஒரு நிமிஷம் மூடிட்டு நீங்கள் அப்படியே எடுத்துருங்க, அப்போ தான் உள்ளே வெந்திருக்கும். நான் மேலே வந்து இந்த கார சட்னியை தடவிட்டு அது மேலே நான் மசாலா வைப்பேன். அப்படி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்படி 1 நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே இது பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இப்போ வந்து நம்ம கார சட்னியை இது மேலே லைட்டாக அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இந்த தோசை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கங்க. இது மாதிரி போட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வெறும் அந்த இதை மட்டும் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை இது மாதிரி கார சட்னியை வச்சு கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து நான் வந்து மிளகாயும் பூண்டும் வச்சு நல்லா எண்ணெயிலே நல்லா வறுத்துட்டு அப்படியே சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் இப்படி பண்ணாலும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து ஒரு தோசை வந்து இப்படி நான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அது மேலே வந்து நம்ம வந்து மசாலா வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு வேணுங்கிறது தேவையான அளவு நீங்கள் வச்சுங்க. அப்படியே வச்சுட்டு நம்ம அப்படியே மடித்து விட்டுற வேண்டியதான். நான் கொஞ்சம் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் விட்டுங்க, அப்போ தான் வந்து அது தோசை வந்து மசாலா தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ வந்து அப்படியே திருப்பிடுறேன் பாருங்கள். இப்படியே மடித்து விட்டுடுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படி மடித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு உள்பக்கமும் நல்லா வெந்துடும். நீங்கள் திரும்ப அதை எடுத்து அப்படியே நீங்கள் பரட்டியும் இப்படியே போட்டுக்கலாம். இப்படி பரட்டிட்டேனாலும் உங்களுக்கு வந்து அந்த அடிப்பக்கமும் நல்லா உங்களுக்கு வெந்துடும். இப்போ எடுத்துகிட்டு நான் வந்து பிளேட்டில் மாற்றிடுறேன் பாருங்கள். மசாலா தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு. வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு வந்து சட்னி தேவையில்லை, நான் வந்து சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வெறுசாவே நீங்கள் சாப்பிட்லாம். உள்ளே சட்னி வச்சு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.